ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில எல்லாமே உனக்கு இன்பத்தை தரக்கூடிய வகையில் எல்லா விஷயங்களையும் உனக்கு சிறப்பாக முடித்து கொடுப்பதற்காக தான் உனக்காகவே வெள்ளிவரமாக ஒரு பரிசு பெட்டியை அனுப்பி வைத்துள்ளேன் என் செல்லமே. இதை தொட்ட மறுநொடியிலிருந்தே உன் மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் தானாகவே உன் வாழ்க்கையில உனக்கு கிடைக்கும்படி பேரதிர்ஷ்டமும் உன்னிடம் வந்து சேரப்போகுது என் செல்லமே. இனி எல்லாமே நீ நினைச்சது போல நல்லபடியாக நடக்கிறத பார்த்து நன்றி சாயப்பா, நன்றி சாயப்பான்னு மனம் குளிர்ந்து எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்க போற. பிறவியில் நன்றாக பிறந்து வளரும் போது இன்னும் நிறைய தைரியமும் தன்னம்பிக்கையும் உனக்குள்ள வந்தது தானே. வாழ்க்கையை எப்படி வாழணும்னு நீ ஏக்கமாகவும் கனவுகளாகவும் வச்சிருக்கியோ அது எல்லா விஷயங்களையும் உனக்காக நான் செஞ்சு கொடுத்து உன்னை ஆசீர்வதித்து அரவணைப்பதற்காக தான் இந்த வெள்ளி நாளில் உனக்கான வரத்தை கொடுக்க வந்திருக்கேன். இனிமே நீ உள்ளம் கலங்கும்படியோ உன் மனம் புண்படும்படியோ எந்த விஷயமும் தவறாக போகாது என் தங்கமே. உன் வாழ்க்கை இனிமே ஏறுமுகமாக வளர்ந்துகிட்டே இருக்க போது. அதை பார்த்து உன் சாயப்பா நான் சந்தோஷப்பட்டு திருப்திகரமாக நானும் உழவப் போகிறேன். உன்னுடைய பலத்தால சின்ன அருகம்புல்லை கூட அசைக்க முடியாமல் போகக்கூடிய சூழ்நிலை வரலாம். ஆனா உன்னுடைய பலவீனத்தால பெரும் மலையை கூட பெயர்த்து விடக்கூடிய அளவிற்கும் ஏதாவது விஷயங்கள் நடக்கலாம். எது எப்படி இருந்தாலும் சரி, உன்னுடைய பலமோ பலவீனமோ எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் நடந்து கொள்ளேன் செல்லமே. மாற்றமும் இல்லாமல் மகிழ்ச்சியும் இல்லாம என் வாழ்க்கை விதிவசத்தால மாட்டிக்கிட்டு இருக்கேன், என்னுடைய வாழ்க்கை பயணமே மிகவும் கஷ்டமானதாக இருக்குதே நினைச்சு கவலைப்படுகிறாயா? கலங்காதே. விரல்களுக்கு இடையில் நழுவி செல்லும் நீர் போல உன்னுடைய துன்பங்களும் துயரங்களும் இந்த சாயப்பாவின் அருளால் படிப்படியாக குறைஞ்சு உன் வாழ்க்கையை விட்டே மறைஞ்சு போக போகுது. ஆம் என் செல்லமே. உன் சாயப்பாவை மனசுல நினைச்சுக்கிட்டு என்ன நடக்கணும்னு எதிர்பார்க்கிறியோ அதை என்னிடம் அப்படியே பிரார்த்தனையாக சொன்னால் போதும். அத்தனை கஷ்டங்களையும் உன்னிடமிருந்து விலக்கி வச்சு அத்தனை சந்தோஷங்களையும் உன் எதிர்பார்ப்பு போலவே உன்னிடம் வந்து சேர்ப்பேன் என் செல்லமே. ஓ மனசை கசக்கி பிழியக்கூடிய அளவுக்கு ஓ வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயங்கள் தவறாக நடக்கலாம். ஆனா அதை நினைச்சு நீ வருத்தப்படவே வேணாம். யுகம் மாறினாலும் சில மனிதர்களின் மனசு ஏனோ மாறுவதே கிடையாது. அப்படி உனக்கு கெடுதலையும் கஷ்டத்தையும் கொடுத்து கொண்டிருக்கும் மனிதர்களை பத்தி நீ யோசிச்சு நேரத்தை வீணாக்காத. அவர்களை திருத்துவதென்பது உன்னால் முடியாது என் செல்லமே. யாரை எப்படி திருத்தணுமோ, யாருக்கு எந்த விதத்தில் நல்புத்தியை புகட்டணுமோ அதை உன் சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையை வளமானதாகவும் வெற்றி வாகை சூடுவதாகவும் மாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எப்போதுமே உயர்வான நல்ல சொற்களை பேசக்கூடிய ஆளாக இருந்துக்கோ. தேவையில்லாம மற்றவர்கள் செய்த தவறுக்காக அவர்கள் மீது கோபப்பட்டு பழிவிட்டு பேசி உன் வாழ்க்கையில பாவத்தை சேர்த்து கொள்ளாதே என் செல்லமே. நீ மற்றவர்களை குறை கூறி பேசக்கூடிய சொற்கள் என்பது உனக்கு பாவத்தையும் தண்டனையையும் கொடுத்துவிடக் கூடாதுங்கிறதுக்காக தான் சொல்றேன். யார் உன்னை பார்த்து இழிவான சொற்களை சொன்னாலும் சரி, அல்லது பழி போடும் சொற்களை பேசினாலும் சரி, எதை பத்தியும் கவலைப்படாம நீ உன்னுடைய வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு அவர்கள் தற்பெருமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த சிறுமையான வாழ்க்கைக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன் என் செல்லமே. என்னையே மனம் முழுக்க நினைச்சுக்கிட்டு உன் வாழ்க்கை முழுவதும் என்னையே வணங்கி கொண்டிருக்கும் உனக்கு இனி கவலையே இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை நான் கொடுக்கிறேன். உன்னை சுற்றி சுற்றி வரக்கூடிய தொல்லைகளும் தடைகளும் கவலைகளும் எல்லாவற்றையும் பெரும் குழிக்குள்ள போட்டு புதைச்சிடுறேன் என் செல்லமே. வாழ்க்கை முழுவதும் போராடிக்கிட்டே வாழ்ந்த உன்னுடைய கஷ்டங்களுக்கும் துயரங்களுக்கும் முற்றுப்புள்ளி வச்சு சந்தோஷங்களும் இன்பங்களும் வெற்றியும் பெருகக்கூடிய மிக அற்புதமான வாழ்க்கையை உனக்காக நான் பரிசா கொண்டு வந்திருக்கேன். இந்த பரிசு பெட்டியை தொட்டதன் மூலமாக இனிமே உன் வாழ்க்கையில எல்லா அதிர்ஷ்டங்களும் தானாகவே வந்து சேரும். மனம் முழுக்க கவலையோட சீரும் காலை போல கண்களில் கண்ணீர் ஆறாக உனக்கு பெருக்கெடுத்து ஓடிய காலமெல்லாம் முடிஞ்சு போய் இனிமே நீ அமைதியா உன் வாழ்க்கையை நிம்மதியா சந்தோஷமா வாழும்படி உன் சாயப்பா நான் உனக்கு துணையாய் நின்று பாதுகாக்கப் போகிறேன். நல்லதே நடக்கும்.